வாட்டர் டேங்க் கனெக்ட் பண்ண போகிறோம். அதுக்கு உண்டான மெட்டீரியல் எல்லாம் என்னென்னு பார்க்கலாம். அதோட பேருக்கு பார்க்கலாம். இதெல்லாம் ஒரு 1/2 இன்ச் வாட்டர் டேப்ஸு. இது ஒரு 3/4 இன்ச் ஷவரு. இது ப்ரைஸ் டேக் எல்லாம் அவங்களே ஸ்க்ராப் பண்ணியிருக்காங்க. இது ஒரு த்ரெட்டட் பால் வால்வு 1 இன்ச்சு, டபுள் சைடும் த்ரெட்டு. இது வந்து எல்போ 1 இன்ச் எல்போ, 1 இன்ச் டிஇ. இது வந்து 1 இன்ச்லேருந்து 3/4 இன்ச்சு ரெடியூசரு. இது 1 இன்ச் டேங்க் கனெக்டர். இது 2 சொல்யூஷனு. சால்வண்டு எம்சியில். இது எம்டிஏனா மேல் த்ரெட்டட் அடாப்டர். இது ஒரு எம்டிஏ. இது ஒரு யூனியனு வித்தவுட் த்ரெட்டு. இது ஒரு 3/4 கரை எஃப்டிஏனா ஃபீமேல் த்ரெட் அடாப்டரு. 1 இன்ச்சு டிஇ, 1 இன்ச் எல்போ, 1 இன்ச் அடாப்டரு, 3/4 இன்ச் எல்போ. இது ஒரு 1 இன்ச் எல்போ, எஃப்டிஏ 1 இன்ச்சு. இது 1 இன்ச் டிஏ, 3/4 இன்ச் எல்போ, ஒரு 3/4லேருந்து 1/2 ஒரு எஃப்டிஏ. அப்புறம் இது சொல்லணும், இது ஒரு புஷ் டைப் அடாப்டர் மாதிரி. நம்மளுக்கு இப்போ 1 இன்ச்லேருந்து 3/4 இன்ச் கம்மி பண்ணுறதுக்கு இப்போ 1 இன்ச்லேயும் இதுலேயும் எல்போனா இதில் போட்டு எடுத்துக்கோங்க. இதில் போட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபிக்ஸ் பண்ணிட்டு இதில் 3/4 இன்ச் பைப் போட்டுக்கலாம். பைப் இருக்குது. இதை நம்ம கனெக்ட் பண்ண போகிற டேங்கு அது மேலே தான் கனெக்ட் பண்ண போகிறோம். வாங்க இன்னைக்கு கனெக்ஷன் எப்படின்னு பார்க்கலாம்.